நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 10 நாளாக நம்ம சேனலில் வீடியோவும் போட முடியல. அதுக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா, நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்த கம்ப்யூட்டர் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு. இப்போ வேறு கம்ப்யூட்டர் வாங்குகிற வரைக்கும் கொஞ்சம் வீடியோ சரியாக போட முடியாமல் இருந்துக்கிட்டு இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே சரி பண்ணிடுவோம். சரி பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக வீடியோக்கள் வரும். இன்றைக்கி காலையில் ஒரு கஸ்டமர் ஒருத்தர் வந்து கால் பண்ணியிருந்தார். அது மாதிரி ஃப்ரிட்ஜில் வந்து லைட் மட்டும்தான் எரியுது, கூலிங் வரல அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணியிருந்தார். அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தா சிலுக்கப்பட்டி, அதாவது காளையார் கோயிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு ஊர், ஒரு கிராமம். அங்கே தான் இன்றைக்கி போயிட்டுருக்குறோம். என்ன ஃபால்ட்டு ஆகிருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்க போய் என்னங்கிற செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபால்ட்டை சரி பண்ணி கொடுத்துட்டு வர்றது தான் இன்றைக்கி ப்ரோக்ராம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது சாம்சங் ஃப்ரிட்ஜு, 192 லிட்டர் கிராஸ் லிமிட். இதில் என்ன ஃபால்ட் அப்படின்னா, லைட்டு மட்டும் எரியும், சவுண்டு வந்து முன்னு வந்துட்டு கட் ஆகிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஃபால்ட்டுங்கிறத பார்ப்போம். இது டெர்மினல் ஓம்ஸ் செக் பண்ணி பார்த்தோம்னாலே கிட்டத்தட்ட ஃபால்ட்டை நம்ம கன்ஃபார்ம் பண்ணிடலாம், என்ன ஃபால்ட்டாக இருக்குன்ட்டு. முப்பது ஓம்ஸ் காட்டுது. இவ்வளோ ஓம்ஸ் காட்டக்கூடாது. ஆக்சுவலாக 20, 18 இந்த ரேஞ்சில் இருந்துச்சுன்னா தான் கரெக்டாக இருக்கும். என்ன ஃபால்ட்டுங்கிறத பார்ப்போம். இதில் அநேகமாக OLP ரிலே செட்டு தான் ஃபால்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதை செக் பண்ணி பார்த்தோம்னா இப்போ என்னங்கிறது தெரிஞ்சிடும். இது OLP தான் ஃபால்ட்டாக இருக்குது. வேறு மாற்றி செக் பண்ணி பார்த்துருவோம். இது புது ரிலே போட்டிருக்கோம். புது ரிலேயில் ஓம்ஸ் காட்டுது. லைன் கொடுத்து செக் பண்ணி பார்ப்போம். இப்போ பாருங்கள், டெர்மினல் ஓம்ஸ் வந்து குறைஞ்சி வந்துருச்சு. இப்போ ஆன் பண்ணோம்னா ஆன் ஆயிரும். இப்போ ஆன் பண்ணிடலாம். ஆன் ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் ஓடட்டும், கூலிங் வருதான்னு பார்த்துருவோம். ஐஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதிகமான வைக்கிறதுனால நார்மலாக தான் வைக்கிறது. ஐஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வந்த வேலை முடிஞ்சு நீ கிளம்ப வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த கஸ்டமருக்கு வந்து ஃபால்ட் எல்லாம் பார்த்து கொடுத்துட்டு வந்தாச்சு. அவங்களுக்கு மெயினான ப்ராப்ளம் எதனால் வந்து இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா, வோல்டேஜ் வந்து அவங்களுக்கு லோவாக வருது. அதாவது இப்போ பகல் நேரத்துலேயே பார்த்துக்கிட்டா 180 வோல்ட்டு தான் வருது. இதில் நைட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னும் குறைஞ்சிரும். இந்த மாதிரி லோ வோல்டேஜ்லேயே ஓடி தான் அந்த ரிலே வந்து ஃபால்ட் ஆகிருக்கு. அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறேன், ஸ்டெபிளைசர் வந்து போட்டுட்டிங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்து மறுபடியும் எகைன் வராது அப்படிங்கிறத சொல்லிட்டு வந்திருக்கிறேன். வாங்கி போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். போட்டாங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் சரியாயிடும். இனிமேல் திருப்பி இந்த பிரச்சனையே வராது.